அடுத்து என்ன வீடியோ போடுறதுனே தெரியலையே. இப்போதான் விவோல இருந்து நம்ம மொபைல் ஃபோன் வரிசையா போட்டுக்கிட்டே இருந்தோம். அப்போ அவங்களும் ஃபோன் வேறு லான்ச் பண்ண மாட்டாங்க. அடுத்து என்ன கண்டென்ட் வந்து போடலாம்? ஐயோ, விவோல இருந்து இன்னொரு ஃபோனா? விவோ y75 5G. ஓகே, இப்போ இன்னைக்கு இந்த ஃபோனோட அன்பாக்சிங் அண்ட் ஒரு ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். விவோ லான்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க ஃபோன் வரிசையா. இப்போ இந்த ஃபோன் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு குயிக்கான அன்பாக்சிங்கே வந்து பார்த்துடலாம். முன்னாடி எடுத்தோடனே y75 5Gன்னு கொடுத்துருக்காங்க பெருசா. அண்ட் பின் பக்கமாக ஸ்பெக்ஸ், ப்ரைஸு, டீட்டெயில் எல்லாமே வந்து இருக்குது. இப்போ அன்பாக்சிங் வந்து பண்ணிடலாம். அன்பாக்சிங் பண்ணோடனே உள்ள வந்து ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு எப்பவும் போல கேஸு, சிம் கார்டு எல்லாமே வந்து இருக்க போகுது. வாரண்டி புக்லெட்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. சைடில் வச்சுருவேன். நெக்ஸ்ட் வந்து மொபைல் ஃபோன் வந்து கொடுத்துருக்காங்க. மொபைல் ஃபோன் கீழே இருக்கிறேன். அண்ட் ஒரு டைப் சிக்கான கேபிள் வந்து இருக்கு. அண்ட் ஒரு பேர் ஆஃப் ஹெட்செட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. விவோ தான் இன்க்ளூட் பண்ணுறாங்க, நல்ல விஷயம். அண்ட் ஒரு சார்ஜர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சார்ஜர் 18 வாட் தான். நான் 44 வாட் கொடுப்பாங்கன்னு நினச்சேன், ஆனால் 18 வாட் தான் தந்திருக்காங்க. அண்ட் ஃபைனலாக பாக்ஸ்குள்ளே இன்னொரு சிம் எஜெக்டர் டூல் வந்துருக்கு. அவ்வளோதான் பாக்ஸ் கண்டென்ட். இப்போ மொபைல் ஃபோன் வந்து இதுதான். இதை நம்ம பின்னாடி வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்குள்ளே இதோட ஃபிசிக்கல் ஓவர்வியூலாம் நீங்கள் பார்த்துட்டு வந்துடுங்க. நான் அதுக்குள்ளே இதை வந்து செட்டப் பண்ணிடுறேன். ரைட் ஹேண்ட் சைடுன்னு வரும்போது சைட் மவுண்டர் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே வால்யூம் அப் அண்ட் டவுன் கீஸ் வந்துருக்கு. பாட்டம்லான்னு பார்த்தோம்னா ஹெட்ஃபோன் ஜாக், மைக், டைப் சி போர்ட், ஸ்பீக்கர் வந்து கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடுன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கொடுக்கல, க்ளீனாக விட்டுருக்காங்க. அண்ட் டாப்லன்னு பார்த்தோம்னா சிம் கார்டு ட்ரே வந்துருக்கு. இது வந்து ஹைப்ரிட் ட்ரே. ஒரு சிம் இல்லைனா 2 சிம் வந்து போட்டுக்கலாம். அண்டு பக்கத்தில் மைக் 2 வந்து இருக்குது. அண்டு பின் பக்கமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேமரா, எல்இடி ஃப்ளாஷ், ட்ரிபிள் கேமரா, 5G அப்படின்னு எழுதியிருக்காங்க. கீழே விவோ பிராண்டிங் வந்துருக்கு. அண்ட் ஃப்ரண்ட்டில் வாட்டர் டாப் நாச்சில் செல்ஃபி கேமராவும் இயர் பீஸும் வந்துருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோட ஸ்பான்சர் A to Z மொபைல். A to Z மொபைலில் எல்லா பிராண்டோட ஆன்லைன் ஆஃப்லைன் மாடல் அவைலபிளாக இருக்குது. இது எல்லாத்தையுமே அவங்க ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ்க்கு பண்ணி தந்துட்டுருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஒரு மொபைல் வாங்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் இந்த ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இவங்க இந்த எல்லா மாடல்ஸுக்குமே லைவ் டெமோ ஆப்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் மொபைல் வாங்குறதுக்கு முன்னாடி சின்ன ஒரு ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கலாம். மொபைல் மட்டும் இவங்க கிட்ட இல்லை, ஸ்மார்ட் டிவிஸும் வந்துருக்கு. அது இல்லாமல் ஆக்சசரிஸுமே வந்து வச்சுருக்காங்க. ஸ்மார்ட் வாட்ச் கூட இருக்குது. மறக்காமல் இந்த ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஷாப்போட டீட்டெயில், அட்ரஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ இந்த ஃபோனோட அன்பாக்சிங்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. y75 5G தான் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்க. அதனால் 5Gலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகே, இந்த ப்ராசஸர் என்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா டைமென்சிட்டி 700 வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இது 7mm ப்ராசஸர். ஓகே, நான் சொல்லுவேன் பெர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக இது நல்லா இருக்கும். கிராஃபிக்ஸ்க்கு மாலி G57 MC2ங்கிற GPU வந்து இருக்குது. பெர்ஃபார்மன்ஸ் நான் ஒரு சில கேம்ஸ் விளாண்டு பார்த்தேன், நல்லாவே ஹேண்டில் பண்ணிச்சு. ஹீட்டிங் இஷ்யூ பெருசாக வந்து இல்லை. ரேம் மேனேஜ்மெண்ட் பக்காவாக பண்ணிச்சுன்னு சொல்லுவேன். அதில் எந்த ப்ராப்ளமும் வந்து கிடையாது. டைமென்சிட்டி 700 ஸ்னாப் டிராகனுக்கு கம்பேர் பண்ணும்போது இது ஒரு 720G அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணணும் நம்ம எடுத்துக்கலாம். 720G இந்த செக்மெண்ட்டுக்கு கொஞ்சம் கம்மியோன்னு தோணுது. இன்னும் கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் அதிகமாக கொடுத்தா பெட்டராக இருக்கும். பட் இந்த ஃபோனில் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருக்குது. அண்ட் 5G சப்போர்ட்டும் வந்து இருக்குது. எத்தனை பேண்டுங்கிறத நான் இங்கே வந்து மென்ஷன் பண்ணுறேன். ஓவரால் 5G சப்போர்ட்டும் இருக்குது, பெர்ஃபார்மன்ஸும் பெட்டராகவே இருக்குன்னு சொல்லலாம். ப்ராசஸர் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த ஃபோனோட டிஸ்பிளே வந்து போகலாம். டிஸ்பிளேன்னு வரும்போது இது வந்து ஒரு டிராபேக்காக இருக்குது இந்த ஃபோனுக்கு. இங்கே 6.58 இன்ச்சில் IPS LCD பேனல் ஃபுல் HD ப்ளஸ் ரெசல்யூஷனோட வந்து கொடுத்துருக்காங்க. IPS LCD பேனல் பார்க்கறதுக்கு நல்லாவே இருந்துன்னு சொல்லலாம். கலர்ஸ் நல்லாவே தெரிஞ்சுது. பிரைட்னஸ் இன்டோர் அவுட்டோர் ரெண்டுத்துமே யூஸ் பண்ணி பார்த்தேன். ஓரளவு டீசெண்டாக இருந்தது நான் சொல்லுவேன். எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இங்கே ரெஃப்ரெஷ் ரேட்டிங் வந்து கொடுக்கல. அட்லீஸ்ட் ஒரு 90 ஹெர்ட்ஸாவது கொடுத்துருந்துருக்கலாம், கொடுக்கவே இல்லை. அண்ட் இதுக்கு AMOLED பேனலும் வந்து கொடுக்கல. 20,000 ரூபாய்க்கு மேலே AMOLED ரெஃப்ரெஷ் ரேட் இப்போ நிறையா ஃபோன்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஆனால் இந்த ஃபோனில் வந்து இல்லை. அட்லீஸ்ட் ஒரு ரெஃப்ரெஷ் ரேட் கொடுத்துருந்தா பெட்டராக இருந்திருக்கும். ஆனால் டிஸ்பிளே எனக்கு வந்து நெகட்டிவாக இருந்தது. இது 20:9 தான். வாட்டர் டாப் நாச்சில் தான் வந்து வருது. ஓரளவு டிஸ்பிளே ஓகேவா தெரிஞ்சுது குவாலிட்டி வைஸ். பட் ஆனால் ஃபியூச்சர்ஸ் அதிகமாக கொடுக்கல. நெக்ஸ்ட் இந்த ஃபோனோட பில்ட் அண்ட் டிசைனை பற்றி கொஞ்சம் நல்லாவே பேசலாம். ஏன்னா அந்தளவுக்கு கொடுத்துருக்காங்க. பிளாஸ்டிக் பில் குவாலிட்டி தான். ஆனால் வந்து நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இன்ஹேண்ட் ஃபீல் வந்து நல்லாயிருக்கு. ஆனால் ப்ரீமியமாக இல்லை. ஏன்னா கிளாஸ் கொடுத்துருந்தா நல்லா ஒரு ப்ரீமியமாக இருக்கும். ஒரு 20,000 ஃபோனை யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு இது வந்து இல்லை. ஆனால் ஃபீல் வந்து கொஞ்சம் நல்லா பெட்டராக இருக்குன்னு நான் சொல்லுவேன். அண்ட் மேட் ஃபினிஷ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால ஃபிங்கர் பிரிண்ட் அந்த அளவுக்கு பிக்கப் பண்ணல, நல்லா தான் இருக்குது. அண்ட் கலர் வேரியன்ட் 2 இருக்குது. இது வந்து ஸ்டார்லைட் பிளாக்ங்கிற கலர், இன்னொன்று க்ளோவிங் கேலக்சின்னு கொடுத்துருக்காங்க. எங்கன்னா கலர் பேர்லாம் வைக்கிறாங்களோ. பட் ஆனால் அந்த கலர் பார்க்கறதுக்கு இன்னுமே நல்லாயிருக்கும். பிளாக் டீசெண்டாக இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஓவராலாக இதோட வெயிட் 182 கிராம் வந்துருக்கு. திக்னஸ் 8.3 mm. நல்லா காம்பாக்டான ஃபினிஷில் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவேன் யூஸ் பண்ணுறதுக்கு.
ஓவரால் பில்ட் அண்ட் டிசைன் நல்லா தான் இருக்குது. ஆனால் ஒரு ப்ரீமியமான ஃபோனை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கிற ஃபீல் வந்து இல்லை. ஆனால் மற்றபடி ஓவரால் ஓகேவாக இருக்குன்னு நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு இந்த ஃபோனோட கேமராஸ் இன்னொரு ட்ராபேக் தான் இந்த ஃபோனுக்கு. பிரைமரி சென்சார் 50 மெகா பிக்சல் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஒரு 2 மெகா பிக்சல் டெப்த், இன்னொரு 2 மெகா பிக்சல் மேக்ரோ அண்ட் செல்ஃபி 16 மெகா பிக்சல் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுல் ஹெச்டி வீடியோ தான் மேக்ஸிமம் எடுத்துக்க முடியும் செல்ஃபி ரியர் ரெண்டுலையுமே. காரணம் டைமென்சிட்டி 700 4K சப்போர்ட் வந்து பண்ணாது. அண்ட் கேமரா குவாலிட்டி வைஸ் ஓகே நான் சொல்லுவேன். பிரைமரி சென்சார் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குது. பட் அல்ட்ரா வைட் இல்லாதது ஒரு நெகட்டிவாக தெரியுது. நீங்கள் அல்ட்ரா வைட் அதிகமாக யூஸ் பண்ணுவீங்கன்னா உங்களுக்கு அது நெகட்டிவாக தெரியும். அதர்வைஸ் உங்களுக்கு ஒரு நெகட்டிவாக தெரியாது. மற்றபடி பிரைமரி சென்சரோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே நல்லா இருந்து. வீடியோ 4K வந்து எடுத்துக்க முடியாது. 1080p நல்லா தான் இருக்குது குவாலிட்டி வைஸ். 4K வந்து எடுத்துக்க முடியாது. அண்ட் ஓவரால் கேமராஸ் நல்லா தான் இருக்குது. நான் சாம்பிள்ஸ் காட்டுறேன் எப்படி இருக்குங்கிறது நீங்கள் வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். என்னையை பொறுத்த வரைக்கும் கேமராஸ் ஓரளவு ஓகேன்னு சொல்லுவேன். இந்த ப்ரைஸுக்கு வந்து இதோட பெட்டர் கேமராஸ் நிறையா அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த ஃபோனோட பேட்டரி லைஃப்னு வரும்போது இங்கே 5000 mAh பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் கண்டிப்பாக பேட்டரி லைஃப் நல்லா தான் இருக்கும். அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் 18 வாட் வந்து 20,000 ரூபாய்க்கு மேலே கண்டிப்பாக கம்மி தான். அட்லீஸ்ட் ஒரு 30 வாட் கொடுத்துருந்துருக்கலாம், ஆனால் கொடுக்கல. ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக சார்ஜிங் வந்து ஆகும். பேட்டரி லைஃப் ஓவரால் பெட்டராக இருக்கும். அதனால் பேட்டரி லைஃபும் சார்ஜிங்கும் இதுக்கு டீசெண்டாக தான் கொடுத்துருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட் சாஃப்ட்வேரில் எந்த குறையும் வைக்கல. இங்கே ஆண்ட்ராய்ட் 12 வந்து கொடுத்துருக்காங்க. FunTouchOS 12 பேஸ் பண்ணி ரன் ஆகுது. ப்ளோட்வேர்ஸ் ஓரளவு கொடுத்துருக்காங்க. மற்றபடி யூஸ் பண்ணுறதுக்கு ஃபோன் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லுவேன். ஸ்லீக்காக இருந்தது அண்ட் ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு. ரேம் மேனேஜ்மெண்ட் முன்னாடி சொன்ன மாதிரி நல்லா ஹேண்டில் பண்ணிச்சு. ஓவரால் சாஃப்ட்வேராவது இங்கே வந்து நல்லா இருக்குன்னு நான் சொல்லுவேன். எத்தனை பேருக்கு FunTouchOS பிடிக்கும் மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். அண்ட் இதுக்கு அப்டேட்ஸ் 2வது ப்ரொவைட் பண்ணுவாங்க நான் வந்து எதிர்பார்க்குறேன். எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. அண்ட் அடுத்தது இந்த ஃபோனோட வேறு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு கேட்டிங்கன்னா ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் வந்து இங்கே கொடுக்கல. 5G சப்போர்ட் மாதிரி தான் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர். 5G தான் இங்கே வந்து ப்ரொமோட்டும் பண்ணுறாங்க. மற்றபடி IP52 சர்டிஃபிகேஷன், IR பிளாஸ்டர், NFC எதுவுமே கொடுக்கல. அதெல்லாம் கொடுக்காது ஒரு சின்ன நெகட்டிவ் தான். ஏன்னா 20,000 ரூபாய்க்கு மேலே ஒரு மொபைல் வந்து நம்ம வாங்கும்போது இதெல்லாம் இருந்தால் பெட்டராக இருக்கும். ஆனால் இங்கே வந்து கொடுக்கல. அண்ட் ஓவரால் இந்த ஃபோனோட எல்லா ஸ்பெக்ஸுமே நான் வந்து சொல்லியிருப்பேன். அந்த ஃபோன் வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே அவங்க y75 5Gன்னு சொல்லி ஒரு ஃபோன் லான்ச் பண்ணியிருப்பாங்க. அதுவுமே இதே ப்ரைஸ் தான். அங்கே ஸ்னாப் ட்ராகன் சிப்செட் வந்து இருக்கும். 2 ஃபோனும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. ஒரு சில சின்ன வித்தியாசங்கள் வந்து இருக்குது. அண்ட் இந்த ஃபோனை பற்றி நான் வந்து சொல்லணும்னா உங்களுக்கு ஒரு விவோவில் ஒரு 5G ஃபோன் வந்து வேணும். 20,000 ரூபாய்க்கு மேலே இருந்தால் ஓகே. அண்ட் எனக்கு கொஞ்சம் ஓரளவு ஆவரேஜான யூஸ் பண்ணால் போதுன்னா நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இதோட பெட்டர் ஆப்ஷன்ஸ் நிறையவே வந்து இருக்குது. ஆஃப்லைனில் இந்த ஃபோன் கொஞ்சம் ஏதோ கன்சிடர் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆன்லைன் இல்லை மற்ற வேல்யூ ஃபார் மணியான்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த ஃபோன் வந்து இல்லை. விவோ நிறைய ஃபோன்ஸ் லான்ச் பண்ணுறாங்க. ஆனால் எதுவுமே கொஞ்சம் உருப்படியாக லான்ச் பண்ண மாட்டேங்கிறாங்க. இதில் இன்னும் கொஞ்சம் ரெஃப்ரெஷிங் ரேட்லாம் கொடுத்து அல்ட்ரா வைட் இன்க்ளூட் பண்ணி டைமென்சிட்டி 700 கூட டைமென்சிட்டி 810 கொடுத்து இன்னும் ஒரு 2000 ரூபா அதிகமாக 23,000க்கு லான்ச் பண்ணியிருந்தா கூட இந்த ஃபோனை ஒர்த்தாக நம்ம எடுத்துருந்துருக்கலாம். ஆனால் இது எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டாங்க. அதனால் இது அந்தளவுக்கு பெருசாக தெரியல. அண்ட் இந்த ஃபோனை பற்றி அவ்வளோதான். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். நீங்கள் இந்த ஃபோனை பற்றி என்ன நினைக்கிறீங்க, வாங்குவீங்களா, எல்லாத்தையுமே கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ அவ்வளோதான். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ஹேவ் நைஸ் டே. பை.